கைஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டி டு காலப்பட்டி ரோட்டில் இருக்கக்கூடிய தோப்பு கறி விருந்து அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு உங்களோட டிஷ்ஷஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே கைஸ், உள்ளே உங்களோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸ்விங்ஸ்லாம் தனியாக போட்டுருந்தாங்க. ஸோ உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரெண்டு மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ஆடலான்னு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். அண்ட் நமக்கு தனியாக ஒரு குடி கொடுத்துட்டாங்க. மட்டும் வந்து 249 and 499 ரெண்டு காம்போ இருந்துச்சு. அது தனி நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷஸ் இருந்துச்சு. அண்ட் நம்ம தனியாக ஆர்டர் பண்ணது ஒரு நல்லாம்பட்டி சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நல்லாம்பட்டி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைல், அதாவது நம்ம கொங்கு ஸ்டைலில் இருந்துச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம காம்போலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் கொடுத்துட்றாங்க அண்ட் குடல் கறி கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரசம், மோர், சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு சரி நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்றாங்க. அண்ட் செப்பரேட்டாக பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ், சப்பாத்தி, ஃபிஷ் ஃப்ரை எனக்கு கொடுத்துட்றாங்க. இந்த சப்பாத்தி நல்லம்பட்டி சிக்கன் குழம்போட தொட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் போல நல்லம்பட்டி சிக்கன் எடுத்து போட்டு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது சொர்க்கம்யா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரூஃப் டாப் தனியாக இருந்து வந்து யாராவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டோட பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணால் மறக்காம வந்து என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெவியாக சாப்பிட்டு இந்த மாதிரி இடத்துல உட்காந்தோம்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. பை ஃப்ரெண்ட்ஸ்.